Hello my dear students, welcome back to Najia's Math channel. நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா நேச்சுரல் சொல்யூஷன், அதாவது 10th ஸ்டாண்டர்டில் கிராஃப் நேச்சுரல் சொல்யூஷனுக்கு அவங்க 2 மார்க்ஸ் அலாட் பண்ணுறாங்க. அது என்னங்கிறது நமக்கு கன்ஃபியூஸாக இருக்குது. அதை ஸ்டூடெண்ட்ஸ் கொஞ்சம் ஈஸியாக இருக்கிறதுக்காக நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். இங்கே பாருங்கள், 2 பாயிண்ட்ஸ் டச் ஆச்சுட்டா, இந்த பேரபோலா இந்த 2 பாயிண்ட் டச் ஆச்சுட்டா அது என்ன சொல்லணும்னா ரியல் அண்ட் அன்ஈக்குவல் ரூட்ஸ். ஞாபகம் வச்சுக்கோங்க, 2 பாயிண்ட்னா யூஎன் அன்னுங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. இது ஒரே ஒரு பாயிண்ட் இங்கே டச் ஆச்சுன்னா ரியல் அண்டு ஈக்குவல் ரூட்ஸ் ஒரே ஒரு பாயிண்ட். ஓகேங்களாப்பா? 2 வந்தால் யூஎன் ஞாபகம் வச்சுக்கோங்க, அன்ஈக்குவல். நெக்ஸ்ட் எதுவுமே டச் ஆகலைண்டா, எதுவுமே டச் ஆகாமல் இருந்துச்சுன்னா நோ ரியல் ரூட். ஓகேங்களாப்பா? 3 தான் இருக்குது. 2 பாயிண்ட் டச் ஆச்சுன்னா அன்ஈக்குவல் ரூட் சொல்லணும். ஒரே பாயிண்ட் டச் ஆச்சுன்னா ஈக்குவல் ரூட்ஸு. எதுவுமே டச் ஆகலைண்டா நோ ரியல் ரூட்ஸ். இதுதான் நேச்சுரல் சொல்யூஷன். இதுக்கு 2 மார்க்ஸ் அலாட் பண்ணுறாங்க. தேங்க்யூ மை ஸ்டூடெண்ட்ஸ்.